ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் பேர் சாய்பூஜா லெங்கா. நான் Srisathyasaitamil சேனலில் வாலண்டியராக இருக்கேன். எல்லாருக்குமே லைஃப்பில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். அண்ட் அந்த டவுன் பீரியடில் தான் வந்து சுவாமி வந்து எனக்கு இந்த வாலண்டியராக இருக்க வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாரு. சுவாமி அழகாக சொல்வார் இல்லையா, ஸ்டார்ட் த டே வித் லவ், ஃபில் த டே வித் லவ் அண்ட் எண்ட் த டே வித் லவ். அந்த மாதிரி சுவாமி எனக்கு வந்து ஸ்டார்ட் த டே அபவுட் திங்கிங் அபவுட் சுவாமி, ஃபில் த டே வித் சுவாமி அண்ட் எண்ட் த டே வித் சுவாமி அப்படின்னு அமைச்சு கொடுத்தாரு. காலையில் 5:30 தாட் ஃபார் த டே போஸ்டிங்லேருந்து ஈவினிங் 9:30 ஷார்ட்ஸ் கம்ப்ளீட் சர்க்குலேட் பண்ணிட்டு தான் தூங்க வச்சார் சுவாமி. அண்ட் இப்போ பார்க்குறச்ச அந்த பீரியட் நான் எப்படி கடந்தேன்னே தெரியல. அது கண்டிப்பாக சுவாமியோட கிரேஸ் அண்ட் சுவாமி லைஃப்பில் இருந்ததுனால தான். அண்ட் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் கேட்பாங்க, இந்த மாதிரி வந்து எதுக்கு நீ இந்த போஸ்டிங் போடுற, திடீர்னு வந்து பதறி அடித்து நான் போய் போஸ்டிங் போடுவேன், டைமுக்கு போடணும் அப்படின்னு. இந்த டைமோட வேல்யூ அண்ட் இம்பார்ட்டன்ஸ் வந்து நான் சுவாமி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மூலமாக தான் வந்து எனக்கு வந்து புரிய வச்சார். டைமோட எவ்வளோ வேல்யூன்றது வந்து ஒரு குட்டி எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு நடந்ததை வச்சு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த மாதிரி போஸ்டிங் பண்ணின்னு இருக்கிறச்ச ரொம்ப நெட்வொர்க் இஷ்யூ இருந்தது. பட் இருந்தாலும் எப்படியோ ட்ரை பண்ணி அடித்து பிடிச்சி வைஃபை கிடச்சி போஸ்டிங் போட்டாச்சு. அண்ட் அந்த போஸ்டிங் போட்டதுக்கப்புறமா யூஸ்வலாக நிறைய மெசேஜஸ் வரும். இந்த மாதிரி இது வந்து டைமுக்கு எனக்கு வந்தது சாய்ராம் மெசேஜ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து மெசேஜ் அனுப்புவாங்க. அண்ட் ஒன் சச் மெசேஜ் வந்து ரொம்ப டச் ஆச்சு. அது வந்து நான் இங்கே ஷேர் பண்ண விரும்பிக்கிறேன். கரெக்டாக அந்த போஸ்ட் போட்டதுக்கப்புறமா எனக்கு ஒரு மெசேஜ் வருது. இந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு டிவோட்டி அவங்களோட அம்மாவுக்கு வந்து கேன்சர் வந்து டயக்னோஸ் பண்ணியிருக்காங்களாம். டயக்னோஸ் பண்ணதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து தேவர் broken down and completely shattered. அண்ட் கரெக்டாக அவங்க வெளில வந்துட்டு டாக்டர்கிட்ட வந்துட்டு இந்த நோட்டிஃபிகேஷன் வருது கரெக்டாக நாங்கள் சர்க்குலேட் பண்ணதுக்கப்புறமா. அண்ட் தட் இஸ் அபவுட் சுவாமி கேன்சல்ட் த கேன்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ நாங்கள் அப்போது ஷேர் பண்ணியிருந்தோம். அண்ட் அது அவங்க உடனே பார்த்தோன்னே அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை அண்ட் அவங்களுக்கு ஒரு சுவாமியே வந்து ரிப்ளை பண்ணுற, சுவாமியே வந்து சொல்கிற மாதிரி இருந்தது அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது ரொம்ப டச் பண்ணிச்சு சாய்ராம். ஸோ நாங்கள் இவ்வளோ எஃபர்ட்ஸ் ஆஸ் எ டீம், ரேடியோஸை ஆஸ் எ டீம் நாங்கள் போடுறத வந்து இந்த மாதிரி சுவாமி இஸ் யூஸிங் அஸ் அஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்டுன்ற போது எங்களுக்கு வந்து ரொம்ப தட் இஸ் வாட் கீப்ஸ் அஸ் கோயிங். அண்ட் அது வந்து ஒரு பர்பஸ் ஆஃப் லைஃப் அப்படின்னே சொல்லலாம். அண்ட் சுவாமி போஸ்டிங் அது தவிர சுவாமி என்னை எடிட்டிங்கும் பண்ண வச்சு சுவாமியோட தர்ஷன் ஷார்ட்ஸ் அண்ட் உபதேச ரத்னாஸ் அதுவும் வந்து சுவாமி வந்து என்னை வந்து கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிவிட்டு அதையும் கொடுத்து அதையுமே பண்ண வச்சார் சுவாமி. அண்ட் இந்த 100th year சென்டினரி செலிப்ரேஷனில் நான் சுவாமிக்கிட்ட வேண்டிக்கிறதெல்லாம், சுவாமி ப்ளீஸ் கீப் யூஸிங் அஸ் ஆஸ் யோர் இன்ஸ்ட்ருமெண்ட். ஜெய் சாய்ராம்.